ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இங்கே பாருங்கள், இப்படி தினம் சாயந்தரம் வந்து அதுக்கு சாப்பாடு இந்த பூனைக்குட்டி கேட்கும். ஸோ எங்கள் வீட்டில் இருக்க நாங்கள் இது பாவமாக கத்துறதை பார்த்துட்டு அதுக்கு தேவையான சாப்பாடை நாங்கள் போட்டு விட்டுருவோம். டைம் ஆனால் வந்து உக்காந்துக்குங்க. வீட்டுக்குள்ளே அந்த வாசக்காலை மட்டும் தாண்டாது. ஆனால் ரொம்ப பசின்னு சொன்னால் போதும், கொஞ்சம் தாண்டி உள்ளே வந்துடும். ஆனால் அது வரைக்கும் பொறுமையாகவே உங்களுக்கு வெயிட் பண்ணும். ஸோ அனிமல் லவர்ஸ்க்கெலாம் ரொம்ப பிடிக்கும். எங்களுக்கு இப்போ தான் முதல்ல பழக்கம், இப்படி ஒரு பூனைக்குட்டி எல்லாம் பார்க்குறது, இப்படி நேரில் அதுக்கு சாப்பாடு போடுற எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எங்களுக்கு இப்போ தான் கிடச்சிருக்கு. ஸோ பாருங்கள், அது எவ்வளோ அழகாக உக்காந்துட்ருக்குன்னு. நான் இங்கே தான் இருக்கேன்னு சொல்லிட்டு அவ்வளோ தைரியமாக அங்கே அது உக்காந்துருக்கு. சரிங்க, அதுக்கு நம்ம சாப்பாடு போட்டு அப்புறம் நம்ம மீட் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.